தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, மண்பாண்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு குளிர்சாதன பெட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பொருட்களை வைக்க முடியும், இது எப்படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது மொத்தம் 4 பகுதிகளாக பிரிச்சுருக்காங்க. அது ஒவ்வொன்றா இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மேல் பகுதி, அதுக்கு அடுத்து இருக்குது மூடியோடைய இன்னொரு பகுதி, இதுதான் உள்பகுதி. இதில் தான் நம்ம பொருட்களை வைக்க போகிறோம். இது வெளிப்பகுதி. இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணியை ஊற்றி அதில் அந்த உள்பகுதி இருக்குது இல்லைங்களா, இதில் நம்ம காய்கறிகளை போட போகிறோம். இப்போது அதை எடுத்து உள்ளே வைக்கலாம். உள்ளே வச்சு அதில் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றுறாங்க. அது தேவையான அளவுக்கு இந்த வெளிப்புற துளை வழியாக ஊற்றணும். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்ததுக்கப்புறம் அதில் தண்ணி எடுத்துக்காது, அப்போது ஸ்டாப் ஆயிரும். அதோடு நிறுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது லைட்டாக வெளியே வந்துடுச்சு பார்த்தீங்களா, அப்போது அவ்வளோ இருக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் கீழே சாய்ச்சிக்கலாம். போதும். இப்போ சரியாக அதில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றியாச்சுங்க. இப்போ இதில் என்ன பண்ணுறோம், நம்ம காய்கறிகள் என்ன இருக்கோ அதை நம்ம அதில் போடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி போட்டிருக்கோம். இது எப்படி இதை கெடாமல் பார்த்துக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி இந்த பானையோடைய மண்பாண்டத்தினுடைய துளைகள், சின்ன சின்ன துளைகள் வழியாக அதோடய ஈரப்பதம் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பொருட்கள் ஈஸியாக காயாமல், ஈஸியாக வதங்காமலும் அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். இது பாக்டீரியாஸ், அப்புறம் வைரஸ், எந்த விதமான ஒரு கிருமிகளும் உள்ளே நுழையாது. அது ஒரு ஃபில்டராகவும் நமக்கு இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை மூடிக்கலாம். எடுத்து வைங்க. இது ஈஸியாக உள்ளே இருக்கிற பொருட்களை வெளியே எடுக்கிறதுக்கான ஒரு வழி தான். ஏன்னா பெரிய அளவில் மூடி இருக்கிறதுனால அதை எடுக்கிறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த சின்ன மூடி பயன்படுத்துகிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா மண்பாண்டத்தினால் உருவாக்கப்பட்ட குளிர்சாதன பெட்டி. நன்றி.